ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் தி ரெயின். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சாதாரண மதிய நேரத்தில் திடீர்னு மழை பெய்யுது. இப்போ நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சுச்சுன்னா என்ன வரும்? வெறும் தண்ணி தாங்க மேலே இருந்து கீழே வரும். ஆனால் இந்த படத்தில் இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மழை பெய்யும் போது விஷம் சேர்ந்து கலந்து வருது. என்னப்பா சொல்கிற, விஷம் மழையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, விஷம் தான் மழையாக பெய்யுது. அப்படி பெய்கிற விஷம் மழையில் யாராவது நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க உடம்புலையும் விஷம் ஏறிடும். விஷம் ஏறினதுக்கப்புறம் அவங்க கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்து இறந்துடுவாங்க. அப்படி பெய்யற இந்த மலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு அவ தம்பியை அழைச்சிக்கிட்டு ஒரு பதுங்கு குழியில போய் ஒளிஞ்சுக்குவா. அவங்க 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் அங்கேயே அந்த பங்கருக்குள்ளேயே இருந்துருவாங்க. 6 வருஷம் கழிச்சு அவங்க வெளியில வந்து பார்த்தாக்கா அந்த உலகமே மாறி இருக்கும். இப்போ இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடியும் மழை பெஞ்சதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயம் தாங்க இந்த படத்தினுடைய கதை. வாங்க படத்துக்குள்ள போகலாம். இந்த படத்துல ஹீரோயினும் அவ தம்பியும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு நாள் திடீர்னு அவங்க அப்பா ஸ்கூலுக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினையும் அவ தம்பியையும் வலுக்கட்டாயமா வெளியில அழைச்சிட்டு போறான். அப்படி அழைச்சிட்டு போற நம்ம ஹீரோயினுடைய அப்பா ஒரு சயின்டிஸ்ட் போல இருக்கு. அந்த சயின்டிஸ்டோட ஃபேமிலியில மொத்தம் 4 பேர் தான். அந்த சயின்டிஸ்ட், அவனுடைய ஒய்ஃபும், அந்த 2 பசங்களும் தான். அப்படியே அந்த மொத்த ஃபேமிலி காருக்குள்ள வச்சு நல்லா செம்ம ஸ்பீடா வண்டியை ஓட்டிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா அழைச்சிட்டு போறான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அவன் அப்பா கிட்ட கேட்டு பாக்குறா. ஆனா அப்பாவுடைய முகம் ரொம்ப டென்ஷனா வண்டியை மட்டும் ஓட்டிட்டு போறான். பதில் எதுவுமே சொல்ல மாட்டேன்றான். அப்படியே போயிட்டே இருக்கும்போது கார் ரேடியோ இருக்கு பாத்தீங்களா, அந்த கார் ரேடியோ ஆன்ல தான் இருக்கு. அப்போ அந்த ரேடியோவில் அந்த வேகமாக இவங்க போயிட்டு இருக்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறாங்க. இந்த காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷ மழை தாங்க. அந்த விஷ மழை வந்துட்டு பக்கத்து ஊரில் எல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி பெய்கிற மழையில் யாராவது நினைச்சாக்கா அந்த இடத்துல இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க காரில் போயிட்டு இருக்கும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது கரும் மேகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிடும். அப்படி இவங்க போயிட்டு இருக்கிற அந்த ரோட்டில் ஏற்கனவே ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகியிருக்கும். நம்ம சயின்டிஸ்ட் நமக்கு அந்த குடும்பத்தையே அழைச்சிட்டு பக்கத்துல காட்டு வழியா ஓட ஆரம்பிச்சிருவான். காட்டவே இவங்க ஓடிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் மழை லைட்டா தூர ஆரம்பிச்சிடும். நல்ல வேலையா ஒரு வழியா அந்த குடும்பம் அந்த பங்கருக்கு பக்கத்துல வந்துருங்க. அந்த பங்கர் பாத்தீங்கன்னாக்கா டீப் ஃபாரஸ்ட் நடுவுல பூமிக்கு அடியில் இருக்கும். இரும்பால அந்த பங்கரை செஞ்சிருப்பாங்க. நியூக்ளியர் வெப்பன் வந்து அட்டாக் பண்ணா கூட அதுக்கு எதுவும் ஆகாது அப்படின்ற அளவுக்கு அந்த பங்கர் இருக்கும். அந்த பங்கருக்குள்ள போகணும் அப்படின்னாக்கா ஃபிங்கர் பிரிண்ட் வேணும். நம்ம சயின்டிஸ்ட் ஏற்கனவே அந்த மொத்த குடும்பத்துக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டு அந்த பங்கருக்கு செட் பண்ணி வச்சிருப்பான். அந்த பங்கருக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா சாப்பாடு, துணி, மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு தேவையான எல்லா பொருளுமே ஆல்ரெடி இருக்கும். அந்த பங்கருக்குள்ள இருக்கிற பொருளை வச்சு அவங்க பல வருஷத்துக்கு உயிரோட வாழலாம். இப்போ நம்ம ஹீரோயின் அவங்க அப்பாட்ட திரும்பி கேட்கறா, என்னப்பா நடக்குது வெளியில, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. ஏன்னா அவங்க அப்பா ஒரு சயின்டிஸ்ட், அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மக வந்துட்டு அவன் அப்பா கிட்ட கேட்கறா. இப்படி மக துருவி கேட்கறதுனால அவன் அப்பாவுக்கு வேற வழியே இல்லாம உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடறான். என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னாக்கா, மகளே இந்த மாதிரி வெளியில வந்துட்டு விஷ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. யார் மேலேயாவது அந்த மழை பட்டுச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்துட்டு உடனே இறந்துருவாங்க. இப்போ நிலைமை பார்த்தோன்னா ரொம்ப மோசமாகிட்டே போகுது. நான் ஒரு சயின்டிஸ்ட், நான் வெளியில போனாவது இந்த விஷ மழைக்கான மருந்தை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறான். அப்படி கிளம்புறதுக்கு முன்னாடி மகள்கிட்ட சொல்றான். என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் வெளியில போறேன், நீ வந்துட்டு அம்மா சொல்றது கேட்டு உன்னுடைய தம்பியை பார்த்துட்டு பத்திரமா இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாதுகாப்பு கவசம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில கிளம்புறான். அப்பயும் நம்ம ஹீரோயினுக்கு மனசு கேட்கல. சரி வெளியில என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போன்ல பாக்குறா. பார்க்கும்போது நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எல்லாமே உதவிக்காண்டி கத்துறாங்க. சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அதே நேரத்தில் அந்த ஹீரோயினோட அம்மா குடிக்கிறதுக்கு காஃபி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே அவள் காஃபி ப்ரிப்பேர் பண்ணும்போது அவள் கையெல்லாம் ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிடுது பயத்துல. அப்பயும் பசங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பசங்க வந்து பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அவள் காமா இருக்கிற மாதிரி சீனா போடுறா. அந்த டைம்ல பார்த்து திடீர்னு வெளியில யாரும் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. தட்டுற சத்தம் ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கு. உடனே நம்ம ஹீரோயின் சரி வெளியில போனா அவங்க அப்பா தான் வந்து கதவு தட்டாரு போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறா. அப்படி நினைச்சவ கதவு திறக்க போறா. ஆனா அவளோட ஹீரோயினோட அம்மா வந்துட்டு கதவு திறக்காத, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, அவங்க அப்பாவா இருந்தாக்கா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு கதவு திறந்துடுவாரு, இது வேற யாரோ இருக்கும், நீ கதவு திறக்காத அப்படின்னு சொல்றா. அப்படி அவ சொல்லிட்டு திருப்பி காஃபி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோயினும் அவன் தம்பி என்ன நினைச்சாங்களோ தெரியல, வேகமா ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. இதை பார்த்து அம்மா கறி தடுக்கிறதுக்கு வர்றதுக்குள்ள கதவு திறக்க ஆரம்பிச்சிடுது. வெளியில கதவு திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தாக்கா அந்த மலையில பாதிக்கப்பட்ட ஒருத்தன் வெளியில நின்றுட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணிட்டானா நம்ம ஹீரோயினோட தம்பியை பிடிச்சி வெளியில மலையில இழுக்க ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்து அம்மா கறி ஐயோ பையனை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு கையில இருக்கிற எல்லா புள்ளையும் கீழே போட்டு வேகமா ஓடி போய் அந்த இன்ஃபெக்ட் ஆனவனை பிடிச்சி வெளியில தள்ளுறா. அப்படி வெளியில தள்ளும்போது அம்மா கறியை சேர்ந்தே வெளியில விழுந்துடுறா. அப்படி வெளியில விழுந்தவன் மேலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. மழை நல்லா ஹெவியா பெய்ய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அம்மா கறி இன்ஃபெக்ட் ஆகி உடனே அங்கேயே இறந்துடுறா. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பயம் வந்து தம்பியை இழுத்துக்கிட்டு அந்த பங்கருக்குள்ள போய் கதவை முடிக்கிறா. அவன் தம்பியை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு அவன் கண்ணை தொடச்சு விடுறா. நம்ம ஹீரோயின் ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியிலையும் இருக்கா. நான் கதவு திறக்கல அப்படின்னாக்கா எங்க அம்மா இறந்துருக்க மாட்டாங்க, நான் கதவு திறந்தனால தான் எங்க அம்மா இறந்தாங்க, என் மேலதான் எல்லா தப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறா.
அந்த பங்கர்ல கொஞ்ச நேரத்துல போன் சிக்னல் எல்லாமே கட் ஆக ஆரம்பிச்சிடுது. சிக்னல் எல்லாம் கட் ஆனதுனால அவங்களால வெளியில யாருமே தொடர்பு கொள்ள முடியல. அவங்க அப்பாவோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு, உயிரோட இருக்கானா இறந்துட்டானா எந்த நியூஸுமே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அங்க ஒரு டேப்லெட்டை பாக்குறா. அந்த டேப்லெட்டை ஆப்ரேட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் அவளுக்கு தெரிய வருது இந்த மாதிரி பங்கர் சில பங்கர் பக்கம் பக்கத்துல இருக்கிறது. உடனே அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ல இந்த டேப்லெட்டை கனெக்ட் பண்ணி மற்ற பங்கர்ல இருக்கிறவங்கள கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அங்கிருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்படியே அரை நாள் ஓடிடுது. அப்புறம் தான் அவளுக்கு புரிய வருது மற்ற எந்த பங்கர்லயுமே ஆள் இல்லை, இந்த பங்கர்ல மட்டும்தான் இந்த 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிலைமையை ஹீரோயினால நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. இருந்தாலும் இந்த பங்கர்ல இருக்கிறது வெளியில நடக்கக்கூடிய அந்த பாதிப்புல இருந்து இவங்க சேஃபா இருக்கிறத நினைச்சு கொஞ்சம் சந்தோஷமாவே இந்த பங்கருக்குள்ளே வாழ்றாங்க. 2 பேரும் உயிரோட இருக்கிறது காரணமே அவங்க அப்பா தான். ஏன்னா அவன் வந்துட்டு இந்த பங்கரை ரெடி பண்ணல, நல்லா சேஃபா ரெடி பண்ணல அப்படின்னாக்கா இவங்களும் எப்பவோ இறந்துருப்பாங்க. இப்படியே நாள் போயிட்டு இருக்கு. இந்த 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன ஆறுதலா இருந்துட்டு அவங்க அப்பா ஒரு நாள் கண்டிப்பா திரும்பி வருவாருன்ற நம்பிக்கையில அவங்களுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட அப்படியே வெயிட் பண்ணி 6 வருஷம் ஓடி போச்சு. 6 வருஷம் கழிச்சு பார்த்தாக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் நல்லா வளர்ந்துடுறாங்க. நம்ம ஹீரோயினோட தம்பிக்கு வந்துட்டு வெளி உலகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே அந்த பங்கருக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்ம ஹீரோயினோட தம்பிக்கு ரொம்ப மனசு வந்துட்டு விரக்தி ஆயிடுது. ஏன்னா 6 வருஷம் ஆச்சு, அவங்க அப்பா திரும்பி வரவே இல்லை. அவர் உயிரோட இருக்காரா இறந்துட்டாரா, வெளியில யாராவது இருக்காங்களா, என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியல. இல்லாம அங்க சாப்பாடு இருந்தது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடுது. இதையெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோயின் சரி நம்ம வெளியில போகணும், வெளியில போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டு வெளியில போக ட்ரை பண்றா. அப்படி வெளியில போகும்போது தம்பிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தம்பிக்கிட்ட எதுவும் சொல்லாம நைட்டோட நைட்டு அவன் மட்டும் தனியா வெளியில கிளம்பி போக பிளான் போடுறா. ஒரு நாள் மிட் நைட் அவன் தம்பி தூங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு தெரியாம அவங்க அப்பா ஏற்கனவே போட்டுருக்காரு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெளியில கிளம்புறா. அந்த பங்கரோட கதவு ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகினால வெளியில ஒரு சத்தம் எதுவுமே இல்லை, எல்லாமே சைலண்டா இருக்கு. அப்படி அவன் வெளியில வந்து பார்க்கும்போது அவங்க அம்மா இறந்து போன அவங்க அம்மாவுடைய பாடி கூட அங்கே கிடையாது. நம்ம ஹீரோயின் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஞாபகத்தை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரோடு பக்கம் நடந்து போகிறா. அப்படி நடந்து போகும்போது அங்கே மெடிக்கல் ஷாப்புக்காக உள்ள சிக்னலை வச்சு அப்படியே மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறா. போற வழியில எல்லாம் பார்த்தாக்கா ஃபுல்லா எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகி கிடக்கு. அதாவது எல்லாம் இடிஞ்சு பால் அடைஞ்சு கிடக்கு. பிணங்கள் எல்லாம் போற வழியில அப்படியே கிடக்குங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு உலகம் எல்லாமே ஃபுல்லா அழிஞ்சிடுச்சு போல இருக்கு, மனித இடமே இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறா. அப்படி அவன் பயந்துட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல ஒரு ஓனாய் வருது. நம்ம ஹீரோயினை பார்த்தா ஓனாய் குலைக்குது. உடனே நம்ம ஹீரோயின் பயத்துல அங்கிருந்து ஓடுறா, கத்திக்கிட்டே ஓடுறா. அந்த ஓனாயம் உயிரோட இருக்கக்கூடிய மனுஷனை பார்த்து பல வருஷம் ஆகுது. அதனால அந்த ஓனாயம் பயந்துக்கிட்டு அதுவும் பயத்துல கத்திக்கிட்டு ஓடுது. ஒரு வழியா நம்ம ஹீரோயின் அங்கிருந்து தப்பிச்சு பங்கருக்குள்ள ஒடியாந்துடுறா. வந்தவ அதுக்கப்புறம் தம்பிக்கிட்ட உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுறா. அதாவது வெளியில மழை விட்டுருச்சு, ஆனா இந்த மாதிரி எல்லா பில்டிங் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு, மக்கள் எல்லாம் இறந்து கிடக்குறாங்க, வெளியில மனிதர்கள் யாருமே உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கிட்ட சொல்றா. அதை கேட்ட தம்பிக்காரன் சரி மழை விட்டுருச்சு அப்படிங்கும் போது சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அப்ப நாளைக்கு காலையில போயிட்டு நம்ம வெளியில ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு சொல்லி தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு 2 பேரும் முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு 2 பேரும் தூங்க போறாங்க. அப்படி 2 பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அலாரம் அடிக்குது அந்த பங்கர்ல. அந்த அலாரம் சத்தத்தை கேட்டுட்டு தம்பிக்காரன் முழிச்சு பார்க்கறான். முழிச்சு பார்க்கும்போது தான் அவனுக்கே தெரியுது ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்மளால மூச்சு விட முடியல, அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அவன் அக்கா ஆல்ரெடி மயக்கம் ஆயிட்டா. உடனே தம்பிக்காரன் அக்காவை தூக்கிக்கிட்டு அந்த பங்கரை விட்டு வெளியில போகிறான். வெளியில போனதுக்கு அப்புறம் நார்மல் காத்த சுவாசிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா 2 பேருக்கும் சுயநினைவு வருது. சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அவங்கள சுற்றி துப்பாக்கி வச்சுக்கிட்டு சில ஆட்கள் நிக்கிறாங்க. இப்ப துப்பாக்கி வச்சிருந்த அந்த கேங்கை சேர்ந்தவங்க இந்த 2 பேர்த்தையும் கொண்டு போயிட்டு அந்த பங்கருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கு அப்புறம் அந்த பங்கர்ல ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. ஆனா அங்க எதுவுமே கிடையாது. இப்போ இந்த கேங்கை யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களும் சாதாரண மனுஷங்கத்தான். இவங்களுடைய நல்ல நேரம் இவங்க எப்படியோ அந்த மலையில இருந்து தப்பிச்சுட்டு இவங்க இந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும்போது இந்த பங்கரை கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பங்கரை கண்டுபிடிச்சாலும் உள்ள வர்றதுக்கான வழி அவங்களுக்கு தெரியல. அதனால கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தவங்க அந்த பங்கரை சுத்தி இருக்கக்கூடிய ஏர் சர்க்குலேஷனை அடைச்சிடுறாங்க. அதாவது வென்டிலேஷன் சர்க்குலேஷனை அடைச்சிடுறாங்க. ஏர் சர்க்குலேஷனை அடைச்சிட்டோம் அப்படின்னாக்கா உள்ள இருக்கிறவங்க ஆக்சிஜன் கிடைக்காம வெளியில வருவாங்கன்ற பிளான் பண்ணி இவங்க அந்த மாதிரி அந்த ஏர் சர்க்குலேஷனை அடைச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த விஷ மழை பெஞ்சது பார்த்தீங்களா, அந்த மலையில மனுஷங்க மட்டும் பாதிக்கப்படல, அங்க இருக்கக்கூடிய புல்லு பூண்டு எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு. இந்த இடத்துல உணவே கிடையாது அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏதோ கிடைச்ச உணவை சாப்பிட்டுக்கிட்டு இவங்க இத்தனை நாளா வாழ்ந்துருக்குறாங்க. சரி இப்போ இந்த பங்கர்ல எதுவுமே ஃபுட்டு இல்லை அப்படின்றதுக்காண்டி சரி வெளியில போகலாம்னு சொல்லிட்டு இந்த கேங்கை சேர்ந்தவங்க பிளான் பண்றாங்க. அப்போ அந்த அக்காக்காரி டக்குன்னு அவளுக்கு ஒரு ஐடியா வருது.
அது என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் ஏற்கனவே வந்துட்டு அந்த டேப்ல பார்த்துருப்போம் பார்த்தீங்கல்ல, ஆல்ரெடி சில பங்கர்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பங்கர்ல ஃபுட் இருந்துச்சுன்னா அந்த பங்கர்ல கண்டிப்பாக ஃபுட் இருக்கும், நம்ம அங்கே போய் பார்த்தா நமக்கான உணவு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேங்கை சேர்ந்த லீடருக்கு கொஞ்சம் ஆசையை தூண்டி விடுவா. அந்த லீடரும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தம்பியும் அழைச்சிட்டு வெளியில போவான். 6 வருஷம் கழிச்சு அந்த தம்பிக்காரன் அந்த வெளி உலகத்தையே பார்க்குறான், அப்பதான் பார்ப்பான். ஸோ நம்ம தம்பிக்காரனுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா ஆயிடும். இப்போ எல்லாம் ஒன்றா நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கேங் லீடர் வந்துட்டு நம்ம ஹீரோயின்ட்டு அவனுடைய ஸ்டோரியை சொல்லுவான். அதாவது என்ன ஸ்டோரி அப்படின்னாக்கா, அந்த அஃபெக்டட் ஜோனில் தான் இருந்ததாகவும், அந்த விஷயமெல்லாம் பேஞ்சதுக்கு அப்புறமா அங்கே பல மக்கள் இறந்துட்டதாகவும், கவர்மெண்ட் வந்துட்டு முதல்ல லீடர்ஸில் வந்துட்டு அந்த ஏரியாவை விட்டு அப்புறப்படுத்துறதாகவும், அதுக்கப்புறமா அந்த ஏரியாவை ஃபுல்லாக கான்கிரீட் சுவர் போட்டு மக்கள் யாரும் வெளியில் போகாத மாதிரி தடுத்துட்டதாகவும், ஏன்னா அப்போ தான் இந்த வியாதி வந்துட்டு பரவாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டதாகவும் சொல்லுவான். அப்படியே உயிர் பிழைக்க ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டதாகவும் சொல்லுவான். அப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிப்பான் அந்த கேங் லீடர். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காக வேண்டி கவர்மெண்ட் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, அந்த இன்ஃபெக்ஷன் ஆன ஏரியாவில இருந்து யாரும் உயிரோட வெளியில வரக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி மனிதர்களை வேட்டையாடக்கூடிய ஆளுங்களை வந்துட்டு அந்த இடத்துல நியமிச்சிருப்பாங்க. அதாவது இந்த இன்ஃபெக்ஷன் ஆன ஏரியால இருந்து யாராவது உயிரோட வெளியில வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களை பார்த்த இடத்துல சுட்டு தள்ளுறதுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த ஏரியாவில் ஹண்டர்ஸ் நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. பேசிட்டு நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கேங் லீடர் எல்லாத்தையும் கீழே படுக்க சொல்லுவான். என்னன்னு பார்த்தாக்கா, அந்த ஹண்டர்ஸ் சொல்லிட்டு இருந்தா பார்த்தீங்களா, அந்த ஹண்டர்ஸ் அந்த இடத்துல வந்துருவாங்க. வந்தவங்க ட்ரோனை மேலே விட்டு அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன் மூலியமா பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே நம்ம கேங் லீடர் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, அலுமினியம் ஃபாயில் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஷீட் எடுத்து எல்லாரையும் கவர் பண்ணிடுவான். அந்த ட்ரோன் வந்து பார்த்துட்டு அது போயிடும். ஏன்னா அந்த ட்ரோன் வந்துட்டு தெர்மல் இமேஜை பார்க்கக்கூடியது. அதாவது மனிதனுடைய உடம்புக்கு உள்ள அந்த ஹீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹீட் அப்சர்வ் பண்ணி அதை பிக்சரா காட்டும். அப்படி அந்த ட்ரோன் பறந்துட்டு இருக்கும்போது இவங்க அந்த அலுமினியம் ஃபாயில் மாதிரி உள்ள பொருள் வந்து மறைச்சதுனால இவங்களுடைய அந்த பாடி ஹீட் அந்த தெர்மல் இமேஜ்ல தெரியாம அந்த ஏரியாவில் யாருமே இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஹண்டர்ஸ் அங்கே இருந்து கிளம்பிடுவாங்க. இதுக்கப்புறமா அந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளம்ப சொல்லுவான் அந்த கேங் லீடர். அப்படி அங்கேருந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வீடை பார்ப்பாங்க. சரி, இந்த வீட்டில் இன்னைக்கு நைட்டு இங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்துச்சு நடக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ளே போனவங்க அங்கே கிளாஸ் எல்லாம் உடஞ்சிருக்கும், அதாவது கண்ணாடி கதவுகள் எல்லாம் உடஞ்சிருக்கும். அந்த கண்ணாடி கதவு எல்லாத்தையும் டேப் போட்டு ஒட்டுவாங்க. எதுக்காக இப்படி டேப் போட்டு ஒட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தாக்கா, அந்த விஷமலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷமலை வந்துட்டு நிற்கலை. அது டெய்லி ஈவினிங் ஆனால் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி பெய்கிற மலையிலேருந்து ஒரு துளி மலை வந்துட்டு உடம்புல பட்டா கூட அது வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேங் லீடர் சொல்லுவான். நைட்டு அங்கேயும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நடப்பாங்க. நடந்து கடைசியில் ஒரு பங்கரை கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த பங்கரில் போயிட்டு இவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வைப்பாங்க. இவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்ச உடனே அந்த பங்கர் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே எல்லாரும் உள்ளே போய் பார்ப்பாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே ஃபுட்டு எல்லாமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு தேவையான உணவு எல்லாமே அங்கே உள்ளே இருக்கும். அப்போதான் அங்கே ஒரு மொபைல் இருக்கும். அதை நம்ம ஹீரோயின் பார்த்துடுவா. ஹீரோயின் பார்த்துட்டு அதை எடுத்து பார்த்தா தான் தெரியும் அது அவளுடைய அப்பாவுடைய மொபைல். அதை எடுத்து பார்க்கும்போது அவளுக்கு சில இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதாவது அவன் அப்பா வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் இருக்கிறது மாதிரி அவள் சில வீடியோவை பார்ப்பா. அதனால அவள் வந்துட்டு அவள் அப்பாவை பார்க்கறதுக்காக வேண்டி அந்த நகரத்துக்கு போகிறது அந்த கேங் லீடர்கிட்ட சொல்லுவா. ஆனால் அந்த கேங் லீடர் வந்துட்டு நம்ம அங்கே போக வேணாம், ஏன்னா இப்போ நம்ம அந்த சிட்டிக்கு போகணும் அப்படின்னாக்கா ரோடு வழியாக தான் போகணும். ரோடு வழியாக போனாக்கா சில இன்ஃபெக்டட் ஆன ஏரியாவை தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லுவான். அப்படி இன்ஃபெக்ஷன் ஆன ஏரியாவை தாண்டி போகணும் அப்படின்னாக்கா அங்கே ஜாம்பிஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி உள்ள ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம போகணும். அதனால நம்ம அங்கேருந்து அங்கே போகிறது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவான். உயிருக்கே ஆபத்துன்னு கேங் லீடர் சொல்லியும் அக்காவும் தம்பியும் கேட்காம அந்த இடத்த விட்டு போவாங்க. அப்படி போகும்போது சும்மா போகாமல் நெஞ்ச நிற்கிற மாதிரி 4 வார்த்தை சொல்லிட்டு அந்த அக்காவும் தம்பியும் கிளம்பிடுங்க. உடனே அந்த கேங்கை சேர்ந்த சில பேரும் ஆமாம் நாமளும் அவங்க கூடயே போய் அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நகரத்தில் இருக்கக்கூடியவங்க ஒருவேளை இந்த மருந்து கண்டுபிடிச்சிருந்தா அது கூட நமக்கு உதவும், அதனால நம்ம அங்கே போய் யாரையா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டு அந்த கேங் லீடர்கிட்ட சொல்லுவாங்க. கேங் லீடரும் நல்லா 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அங்கே இருந்து கிளம்புவாங்க. கிட்டத்தட்ட அரை நாள் டிராவல் பண்ணி அந்த சிட்டியை அடைஞ்சிருவாங்க. சிட்டிக்குள்ளே போய் பார்த்தாக்க அங்கே எதுவுமே இருக்காது, எல்லாம் அழிஞ்சு போய் கிடக்கும். அப்படியே அங்கே கைவிடப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு அந்த பங்கர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு போன ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஃபுட்டுடைய வாசத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் எல்லாம் இன்ஃபெக்டடான ரெசிடென்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடுவாங்க. வந்தவங்க இவங்களை தாக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த குழப்பத்தில் நம்ம ஹீரோயின் மிஸ் ஆகிடுவா. அந்த கேங்கில் இருந்து மிஸ் ஆனவ அந்த இடத்துல ஒரு சின்ன பையனையும் அவனுடைய அப்பாவையும் பார்ப்பா. அவங்க 2 பேரையும் பார்த்துட்டு சரி பசியோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையில் இருக்கக்கூடிய உணவை கொஞ்சம் கொடுப்பா. அவங்க 2 பேரும் அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வெளியில் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அந்த உணவுக்காக வேண்டி அந்த பையனையும் அந்த அப்பாவையும் அடித்து சாவடிச்சிருவாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோயின் மனசு உடஞ்சி ரொம்ப நொந்து போய் அங்கேருந்து கிளம்பிடுவா. கிளம்பினவ ஒரு வழியாக அந்த கேங்கோட போய் சேர்ந்துடுவா. சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்ம ஹீரோயினோட தம்பிக்கும் அடிபட்டிருக்கும்.
ஏன்னா அவங்ககிட்டயும் ஃபுட் இருந்திருக்கும். அந்த ஃபுட்டை வந்து திருடுறதுக்காக வேண்டி அந்த இன்ஃபெக்ஷன் ஆன ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு அவனையும் அடிச்சிருப்பாங்க. இப்போ அந்த தம்பியையும் ஒரு தள்ளுவண்டியில போட்டுக்கிட்டு இவங்க எல்லாம் அங்கிருந்து ஓடுவாங்க. அப்போ ஓடுனாலும் மக்கள் வந்துட்டு இவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் நம்ம கேங் லீடர் வந்துட்டு அங்க கையில இருக்கிற உணவு காண்டி அவங்க எல்லாம் துரத்திட்டு வராங்க. இனிமேல உணவு நம்ம கூட வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா மக்கள் வந்துட்டு நம்மளை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உணவுக்குள்ள தூக்கி போட்டுட்டு அவங்க எல்லாம் ஒன்னா கிளம்பிடுவாங்க. இப்போ இந்த அடிப்பட்ட தம்பிக்காரனுக்கு சுத்தமா நடக்க முடியாது. இனிமேல் கார் இருந்தா மட்டும்தான் போக முடியும், கார் இல்லாம யாராலையும் நகர முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து இந்த ஹண்டர்ஸ் ஏற்கனவே வந்து எல்லாத்தையும் தேடிட்டு இருந்தாங்க பாத்தீங்கல்ல, அந்த ஹண்டர்ஸ் அந்த பக்கம் வருவாங்க. அப்ப டக்குனு ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வரும். என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா வெறும் ஓப்பனான ரோட்ல நடக்க ஆரம்பிச்சிருவா. இவங்க ஏற்கனவே ட்ரோன் வச்சு தானே பார்த்துட்டு இருப்பாங்க ஹண்டர்ஸ் எல்லாமே. அப்போ ட்ரோன்ல வந்துட்டு அவள் போறது கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவளை துரத்திக்கிட்டே ஒரு பில்டிங்குள்ள நுழைஞ்சிருவாங்க. நுழைஞ்ச உடனேயே அங்க இருக்கக்கூடிய ஹண்டர்ஸை இவங்க கேங்ல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து தாக்கி அந்த ஹண்டர்ஸனுடைய காரை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த கார்ல இவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த ரோட்ல நிறைய பங்கர்ஸ் இருக்கும். சரி, பங்கர்ஸுக்குள்ள கண்டிப்பா ஃபுட் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல இவங்க என்ன எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றது தெரியாமையே இவங்க போயிட்டு இருப்பாங்க. ஒரு நம்பிக்கையோட அந்த இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இதோட முதல் பாகம் முடியுது. அதாவது இந்த ரெயின் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு டெலிவிஷன் சீரீஸ் தான். மொத்தம் 3 பாகம் உள்ள சீரீஸ் இதுதான் முதல் பாகம். அடுத்து 2ஆவது பாகம் 3ஆவது பாகம் இருக்கு. 2ஆம் பாகத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்துடுவா. அவன் வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவளுக்கு இருக்கும். என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த விஷமழை பெஞ்சது பாத்தீங்களா, இந்த விஷமழை வந்துட்டு நார்மலா பெய்ய கிடையாது. இது வந்து நேச்சுரல் கிடையாது. இது வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு லேப்ல இவங்களா உருவாக்கின ஒரு டிசாஸ்டர் அப்படின்ற உண்மை அவளுக்கு தெரிய வந்துடும். அதாவது பாப்புலேஷனை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி அங்க இருக்கக்கூடிய ஏழைங்க மேல இந்த மழையை பொழிய வச்சிடும் கவர்மெண்ட். இதை வந்து ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணி அதை வந்துட்டு வேணுனே கவர்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற உண்மை அவங்களுக்கு தெரிய வந்துடும். அது மட்டும் கிடையாதுங்க, இதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம ஹீரோயினோட அப்பாவும் இந்த பிளான்ல வந்து ஒரு மெம்பரா இருப்பான். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் கோவமா அங்க இருந்து கிளம்பிடுவான். அது மட்டும் இல்லாம அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த சதிக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா, இயற்கை எப்பவுமே மனிதனை வாழ வைக்கத்தான் நினைக்கும். ஆனா சில தீய மனிதர்களால தான் இயற்கை வந்துட்டு மனித இனத்திற்கே எதிராக திரும்புது அப்படின்னு சொல்றதுதான் இந்த படத்தினுடைய கதை. வாங்க அடுத்த வீடியோல சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.